Hey guys, welcome to our channel. நாம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா இந்த பேரலோ ஸ்லைம் அப்படின்ற ஒரு ஜெல்லி ஸ்லைமை ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ நான் ப்ளூ கலரும் ஆரஞ்சு கலரும் ரெண்டுமே சேர்த்து 40 rupeesக்கு வாங்கியிருந்தேன். ஒன்று 20 rupees. ஓகே, இதை ஃபஸ்ட்டு ப்ளூ கலர் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே காய்ஸ், நான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டு இப்போது இந்த மூடியை தான் சூப்பராக வாட்டர் மாதிரியே இருக்குது காய்ஸ். நான் இதை ப்ளே பண்ணிட்டு உங்களுக்கு நான் மார்க் சொல்கிறேன். ஓகே, கையில் போடும்போது நல்லா ஒட்டுது, பட் விளையாட நல்லா இருக்குது காய்ஸ். சூப்பராக விளையாட முடியுது, ஆனால் ரொம்ப கையில் ஒட்டுது. நான் இப்போ போய் ஹேண்ட் வாஷ் தான் பண்ணிட்டு வர்றேன். ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், நான் இப்போ ஹேண்ட் வாஷ் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன். இது ரொம்ப கையில் ஒட்டுறனால நான் இதுக்கு 10க்கு ஒரு 7 கொடுக்குறேன் காய்ஸ். ப்ளூ ஸ்லைமுக்கு நான் 10க்கு 7 கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்லைம் போகலாம். ஓகே காய்ஸ், நான் இப்போ ஆரஞ்ச் ஸ்லைம் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், அந்த கவரை பிரிக்கிறதுக்கு நான் படாத பாடு பார்த்துட்டேன். ஸோ இந்த மூடி எப்படி பிரிக்க போகிறேன்னு தெரில. ஓகே, இது ஈஸியாக இருந்ததால ஈஸியாக பிரிச்சுட்டேன் நான். ஓகே, இந்த ஸ்லைம் நான் விளையாண்டுட்டு பார்த்து உங்களுக்கு நான் மார்க் சொல்கிறேன். இது கையில் லைட்டாக ஒட்டுது, ஆனால் ப்ளூ ஸ்லைம் ஒட்டின அளவுக்கு ஒட்டலை. ஆனால் விளையாட செம்ம சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்துச்சு ப்ளூ ஸ்லைமை விட. அதுவும் இது நல்லா ஸ்ட்ரெச் ஆணுச்சு. ப்ளூ ஸ்லைம் நான் ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்குள்ளே அவ்வளோ ஒட்டுனுச்சு. என்னால் அதை எடுக்கக்கூட முடியல, அவ்வளோ ஒட்டுனுச்சு. ஆனால் பட் ஆரஞ்ச் ஸ்லைம் நல்லா ஸ்ட்ரெச் ஆணுச்சு. அதுவும் இல்லாமல் கையில் லைட்டாக தான் ஒட்டுனுச்சு. ஸோ இதுக்கு நான் 10க்கு ஒரு 9 கொடுக்குறேன். ஏன்னா அந்த ஸ்ட்ரெச் மட்டும் இன்னும் கொஞ்சம் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் கையில் லைட்டாக ஒட்டுச்சு, அவ்வளோதான். ஓகே, இப்போ 2 ஸ்லைமையும் நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நான் ப்ளூ ஸ்லைமையும் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். அது கையில் அப்படியே வாட்டர் ஒட்டிக்கிச்சுன்னா அப்படி ஒட்டுது. பட் ஆரஞ்ச் ஸ்லைம் அப்படி ஒட்டலை. அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரெச்சபிளாகவே இருந்துச்சு. ப்ளூ ஸ்லைம் ஸ்ட்ரெச் பண்ணும்போது அதுவும் நல்லா ஸ்ட்ரெச் ஆணுச்சு. பட் திடீர்னு பிஞ்சிருது. அது எப்போ பிய்யுதுன்னா அதுக்கே தெரியாது, அப்படி பிஞ்சிருது. ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், see you on next வீடியோ. இந்த ஸ்லைமில் என்னென்ன மிக்ஸ் பண்ணலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய், see you on next வீடியோ.